ராமநாதபுரம் மாவட்டம் உசிலனக்கோட்டையை சேர்ந்தவன் கோவிந்தன். பல்வேறு கொலை கொள்ளை வழக்குகளில் தொடர்புடைய இவனை போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு கொடிபங்கு என்ற கிராமத்தில் அவனை சுற்றி வளைத்த போது போலீசாரை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பிவிட முயன்றதாகவும் இதனால் தற்காப்புக்காக போலீசார் அவனை சுட்டதாகவும் கூறப்படுகிறது. இதில் கோவிந்தன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தான். இதையடுத்து கோவிந்தனின் உடலை முதலில் திருவாடானை மருத்துவமனைக்கும் பின்னர் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கும் போலீசார் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தின் போது காயமடைந்த 2 காவலர்கள் ராமநாதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ராமநாதபுரம் அருகே என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட கோவிந்தன் மரணம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தி அவரது உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உசிலனக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த கோவிந்தன் என்பவர் கடந்த 13ஆம் தேதி இரவு 11 மணியளவில் போலீசாரால் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். பணம் கொடுக்கல் வாங்கல் வழக்கில் விசாரிக்க கோவிந்தனை கைது செய்ய சென்றபோது போலீசாரை அரிவாளில் தாக்கிவிட்டு தப்ப முயன்றபோது தற்காப்பிற்காக கோவிந்தனை சுட்டுக் கொன்றதாக போலீசார் தரப்பில் கூறப்பட்டது. இந்நிலையில் அவரது மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வலியுறுத்தி கோவிந்தனின் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். மேலும் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தினர். பின்னர் தேசிய நெடுஞ்சாலை அருகே உண்ணாவிரத தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.